நண்பர்களுக்கு வணக்கம். நான் சென்னையிலேருந்து சுகுமார் பேசுகிறேன். நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 10 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. கொஞ்சம் அதிகமாக ஒர்க் இருந்ததுனால நம்மளால் வீடியோ போட முடியல. இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான டாபிக், அதாவது எந்தெந்த புறாலாம் மிஸ் ஆகுது, லேண்டிங் ஆக கஷ்டப்படுது, ஏன் அந்த புறா மிஸ் ஆகுது அப்படின்ற டீட்டெயில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்குற நண்பர்களும் நம்மளோட பழைய நண்பர்களும் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இதை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது நான் நிறைய வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரேன். நம்ம வீடியோவை வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லா வீடியோவுமே பாருங்கள். எல்லாத்துலேயுமே நான் ரொம்ப பழைய முறைங்களையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களையும் நான் சொல்லியிருப்பேன். யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிக்காத நண்பர்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நம்ம வீடியோ விரும்பி பார்க்குற நண்பர்களை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து அதில் இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இப்போது அந்த டாப்பிக்கில் போகலாம். நம்ம புறாவங்களுடைய கண் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக இது ஓமர் புறா, சாதா புறா, கர்ணப்புறா எல்லாத்துக்குமே ஒரு காமனான விஷயம் நிறைய இருக்குது. பந்தய புறானாலே மோஸ்ட்லி காமனான விஷயம் நிறைய இருக்குது. இந்த கண்ணில் வந்து கோரிலேஷன், அடாப்டேஷன் அப்படின்னு வர இடம் வட்டமாக இருந்தாலும் அந்த புறாங்க வந்து மிஸ் ஆகிடும். இந்த புறாங்களுடைய புருவம் வந்து கண்ணை தாண்டி அந்த ரெப்பை இருக்கிற இடம் புருவமும் வந்து ரொம்ப அகலமாக இருந்ததுன்னா அந்த புறா வந்து ஸ்டார்டிங்லேயே மிஸ் ஆகிடும். வெடையாக இருக்கும் போதே மிஸ் ஆகிடும். ஒரு வேளை ஃபிட்னஸாக இல்லை, அதாவது லூஸ் பாடி போல் இருக்குது, புறா கையில் பிடிக்கும் போதே வளவலன்னு இருக்குன்னா அந்த புறா அதிகப்படியாக மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப இருக்குது. ஏன்னா அது பறக்கும் போது அது சரியாக லேண்ட் ஆகாமல் வேறு எங்கன்னா பக்கத்து பில்டிங்கில் இல்லை வேறு யார் வீட்டிலலாம் இறங்கிடும். அப்படி மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இந்தமாரி புறாங்களை வந்து எப்போவுமே வந்து ஒரு புறா பறக்கும் பறக்காது, இது எப்போது இதை சுத்து பண்ணலாம் அப்படின்றது தெரியணும். புறாவை வந்து எப்போவுமே சாதா புறாவாக இருந்தாலும், கர்ணப்புறாவாக இருந்தாலும், ஓமர் புறாவாக இருந்தாலும் நம்ம வீட்டை சுத்து பண்ணும்போது 2 கல்லிக்குள்ளே நீங்கள் சுத்து பண்ணிடணும். அதை அப்போ தான் அந்த புறாங்க வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு மிஸ் ஆகாது. மிஸ் ஆகிற புறாங்க வந்து இந்தமாரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும். அதேமாரி கல்லினா அந்த ரெக்கையில் 5வது கல்லி முளைக்கிற டைமில் புறா வந்து நீங்கள் ட்ரைனிங் பண்ணிங்கன்னா சரியாக பறக்காது. ஏன்னா அது ரெக்கை பெண்டு இருக்கிற இடத்துல வந்து அந்த 5வது கல்லி முளைக்கிறது. அதேமாரி 9வது கல்லி, 10வது கல்லி இது முளைக்கும் போதும் புறா வந்து நீங்கள் ட்ரெயின் பண்ணிங்கன்னா கர்ணப்புறா, சாதா புறா வந்தால் சரியாக பறக்காது. இதே ஓமர் புறா வந்தால் 5வது கல்லி, 9வது கல்லி, 10வது கல்லி, இந்த அலுலான்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் முளைக்கிற டைமில் நீங்கள் புறாவை ட்ரெயின் பண்ணிங்கன்னா புறா வந்து மிஸ் ஆகிடும். அதனால் எந்த ஒரு புறாவையுமே வந்து 2 கல்லிக்குள்ளே நம்ம வீட்டை சுற்றி நல்லா சுத்து பண்ணிக்கணும். 3வது கல்லியில் நம்ம ட்ரைனிங் எடுக்கணும். சாதா புறா, கர்ணப்புறா நம்ம வீட்டு மேலே பறக்கும், இறங்கிடும். ஆனால் மோஸ்ட்டாக வந்து இது ஓமர் புறாவுக்கு வந்து இந்த கல்லிலெலாம் வந்து நீங்கள் ட்ரைனிங் எடுக்கவே கூடாது. அந்த 2 கல்லியில் இருக்கும்போது நீங்கள் புறாவை வந்து ஃபிட்னஸாக ஆக்கிடணும். புறாவை சுத்து பண்ணி ஓட்டி அது கொஞ்சம் டைட் பாடியாக ஆக்கிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரைனிங் எடுக்கும்போது அந்த புறா வந்து ஈஸியாக ரிட்டர்ன் ஆகும். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இந்த தம் பொடியை பற்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த தம் பொடின்றது ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஒரு புறா ஏற்றுறதுக்காக யூஸ் ஆகிறது தான் அது. ஆனால் அதாலேயே புறா பறக்குமோனா அப்படிலாம் பறக்காது. அது நம்ம புறா பாடியை வந்து ஃபிட்னஸாக எடுத்துகிட்டு வரத்துக்கும் சளியை வந்து கம்மி பண்ணுறதுக்காக யூஸ் ஆகுறது. அது நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வித் இமேஜோட அது என்னென்ன யூஸு, எந்தெந்த பொருள் எதுக்கான யூஸு அப்படின்றத வந்து நான் ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். நம்ம வீடியோ பிடிச்ச நண்பர்கள் மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க.